என்னங்க கத்திரிக்காயில் ஒரே மாதிரி செஞ்சு செஞ்சு போர் அடித்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ண கத்திரிக்காயை உள்ளே போட்டு கூடவே கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலாலாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுறலாங்க ரெஸ்ட்டு. அந்த கேப்பில் நம்ம போய் இந்த கிரேவிக்கு தேவையான ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணிடலாமா? இப்போது வேறொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 4லிருந்து 5 ஸ்பூன் தயிர், அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி கூடவே உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு 5-6 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம கத்திரிக்காய் நல்லா ஆயிலே ஃப்ரை ஆகி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்ச ப்ரீமிக்ஸை உள்ளே ஆட் பண்ணி லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி உப்பு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 to 7 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. பச்சை வாசம் ஃபுல்லாக போயிடும். இப்போ கொத்தமல்லி தூவி இறக்குனா ரெடிங்க. தேங்க்யூ. ஹாவ் அ